ஹலோ ஆல், வெல்கம் டு மை சேனல் குக் வித் கொத்தமல்லி. ஒரு சூப்பரான எக்லெஸ் சாக்கோ பன்ஸ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு உள்ளுக்குள்ள சாக்லேட் ஃபில்லிங் நான் ஆல்ரெடி போன ஷார்ட்ஸ் வீடியோவில் ரெசிபி போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பன்னோட டோ பண்ணுறதுக்கு மைதா மாவு, சர்க்கரை, ஈஸ்ட்டு, வெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் பாலை குத்தி மாவாக பிசைஞ்சுக்கோங்க. 2 to 3 மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. ஊறின மாவை குட்டி குட்டி போர்ஷன்ஸ் பாலாக பிரிச்சுட்டு லைட்டாக தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சாக்லேட் ஃபில்லிங்கை மேலே நல்லா தடவிட்டு அப்படியே ஹாஃபாக மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி இதை பேனில் நல்லா க்ரீஸ் பண்ண ஒரு பட்டர் பேப்பர் இல்லைன்னா பட்டர் சுற்றி வர பேப்பர் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் ஒரு சைடுக்கு வச்சுக்கோங்க. மேலே மில்க் வாஷ் கொடுத்துக்கோங்க. திருப்பி இன்னொரு 5 நிமிஷம் 2 சைடும் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வச்சு பேக் பண்ணி எடுத்தாலே அவன் இல்லாமல் சூப்பரான பன் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ஜாய்.